அப்பா என்ன ரோடு கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் நேக்கா ஓட்டுங்க. உங்கள் சொந்த வண்டியா அது? கொஞ்சம் நேக்கா ஓட்டணுங்க, வண்டி ரொம்ப போயிடும். ரோடு ஓ அதான் அப்படி இருக்கோ? வெயிட் இருக்கும்ல, டயரு கொஞ்சம் இதாக இருக்கும். வேறு ஏன் அப்படி ரோடு நொடி ரோடாக இருக்கலாம். ஆமாம், அது பேலன்ஸ் இல்லாமல் இருக்கு, அதனால் அப்படி இருக்கணும். வண்டி வண்டி இந்த சைடு அந்த கம்பி அங்கெல்லாம் இல்லையே, இங்கே தான் இருக்குமா? அந்த கம்பி அங்கெல்லாம் இருக்காதோ? அந்த வீடு சைடெலாம் இல்லையே, பாவூர் சித்திரங்கெல்லாம் அந்த கம்பி கம்பி இருக்குமா? இது இல்லையே, இந்த கம்பி இல்லைங்க. இது பாம்பே மாடலில் செண்டிங் அடிக்காமல் கட்டுது. செண்டிங் வேலை இதை வச்சு கட்டுவாங்க. செண்டிங் அடிக்க 1 லட்சம் கேட்காமல, 50,000 கேட்கான். அதுக்கு வேலை இதை வச்சு கட்டணும். எனக்கு தான் தெரியும்னா, கொத்தனாருக்கே தெரியாது. நாங்கள் எங்கள் ஊருக்கு கட்டியிருக்கோம்ல பாம்பேயில், ஸ்கோடியில் போகணும். அப்படியா? அப்புறம் இது எங்கோடி போகுது? எல்லாமே இப்படிதான் சுற்றி போகும். அப்படியா? எல்லா ஊருக்கும் பேருந்து இங்கே தான் போகும். இப்போ வரையில் அங்கோடியில் வந்தா வரையில் அது அப்படி வரும். போவேல ஒன்வே ஆக்கியிருக்கானோ? இந்த ரோடெல்லாம் போட முடியாதுன்னா, ரோடு என்ன இதாக கராபாக இருக்கும், அவ்வளோ மோசமாக இருக்குது ரோடு. உலகத்தில் அயோக்கியன்னு இருக்க தான், நல்லவனே இருக்க தான் செய்தாங்க. நல்லவங்க இருக்க போய் தான் மழை வருதுங்க. பிஸ்னஸ் பார்த்தா இவங்கள போல நேர்மையாக பார்க்கணும். என்ன சொல்லுவீங்க? ஏன்னா பொம்பளைன்னா ஏமாத்தணும் பார்க்கணுங்க. இப்படி தான் என் வீடு 23 ரூபாக்குள்ளே செங்கலை 50 ரூபா அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டான். 300 ரூபா தண்ணி கேனா 500 ரூபா அப்படி சொல்லு. இப்போ என்ன கண்டான், அந்த வண்டியை 1 லட்சத்து வண்டியை கவர்மெண்ட்டுக்காரன் பிடிச்சிட்டு போயிட்டான். ஏன்டா இங்கே வாங்கி நீ அங்கே தானே கொடுத்த? பெட்ரோல் போடணுமா? பெட்ரோல் பங்கு இல்லை, என்கிட்ட வாங்கி நீ என்னத்தை கண்டாப்போ? கவர்மெண்ட்டு தானே கொண்டு கொடுத்த, அது தப்புல்ல. ஏமாற்றக்கூடாது. இப்போ அவங்களுக்கு லாபம் இருக்கணும், நமக்கு லாபம் இருக்கணும். சொல்லுங்க. திருநெல்வேலினா திருநெல்வேலி தான், இங்கெல்லாம் இந்த கம்பி கிடைக்க முடியும். இந்த கம்பி அங்கே வாங்கினா கூட தானே சொல்லுவான். எப்படி? அங்கே கூட தான் இருக்கும். இங்கே இருந்து தானே அங்கே கொண்டு விற்கான். இல்லை, உங்களுக்கு நம்ம டாக்ஸிக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தாலுமே அங்கே டபுள் வேலை தானே சொல்லுவான். எப்படி? அதெல்லாம் சேர்த்து தான் வைப்பானே, விலையும் டபுள் ஆக்கி. இப்போ உங்களுக்கு 1800, இப்போ உங்களுக்கு 1800 சேர்த்து கொடுவான். அப்புறம் அந்த விலையும் டபுள் ஆக்கிடுவாங்களா? எப்படி? விலையும் டபுள் ஆக்கிடுவோம்ல. 1 கிலோக்குன்னா அப்போ ஒரு கம்பிக்கே எப்போ 1000 ரூபா ஆயிருமே. 1 கிலோ 35 இருக்கா? 1 கிலோ 38 அப்போ ஒரு கம்பி 40 கிலோங்க என்னாச்சு? 40 கிலோன்னா அப்போ 5 நாள் 20, 2000 ஆச்சு. 4 கிலோ வச்சுன்னா 1200 ஆச்சு. இல்லை 40ன்னா 200 ரூபா ஆச்சு.
40ன்னா 1 கிலோக்கு 5 ரூபான்னா 40 கிலோக்கு எவ்வளோ 200 ஆச்சுலண்ணே 200 ஆச்சுல 40 × 5 ஒரு கம்பிக்கு 200 17 கிலோவுக்கு எவ்வளோ ஆச்சு 17 கம்பிக்கு 10 கம்பிக்கே 2000 ஆச்சுல்ல ஆமாம் ஆமாம் 2700 ஆச்சுல 2700 பிறகு வந்து இது டிரான்ஸ்போர்ட்டு வைக்க மாட்டோம் அதான் 2700 எல்லாமே வந்து அப்படியா அதில் 1000 எக்ஸ்ட்ரா வந்துருக்குல்ல ஆமாம் அப்போ நமக்கு 1000 லாபம் 700 லாபம் என்ன அங்கே இவ்வளவு நீட்டான கம்பியும் இருக்காதுங்க இவ்வளவு கழிச்சு போட்ட கம்பி தான் இருக்கும் அங்கே கழிச்சு போட்டதெல்லாம் வராது ஒரே வேல்டி தான் அப்படியா சிலவன் வெளியே போட்டிருக்கான் பிளாஸ்டிக் அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா துருப்பிடிச்சி ஒரு மாதிரி போயிட்டு அதை போய் நம்ம வச்சோம்னா உடஞ்சிரும் துருப்பிடிச்சி வெளியே வச்சுருக்காங்களா அது ஒருத்தன் வச்சுருக்கான் அப்புறம் அதை துறை தானே பண்ணு இத்துரும்ல கான்ட்ராக்டுக்காரன் பூரா இது பூரா எல்லாம் போயிட்டு ஐயா எங்கே திருச்சிலே இருக்கா என்னாச்சு நீ திருச்சி போலையாப்பா ஞாயிற்றுக்கிழமை என்ன அன்னைக்கு சொன்னீங்களா ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டி இருக்குண்ணே திரைக்கடை படிச்சுட்டு வேலை பார்த்து நாளைக்கு 1000 தானே ஏதாவது 2 ரோலும் 3 பேட்ரி ஒரு இன்வெர்ட்ரு அதான் சரி நான் இப்போ பாப்பாவங்கள தான் போய்கிட்டு இருக்கேன் இது இடைக்கால் பக்கத்தில் ஆமாம் அதுக்கு முன்னால் அது கடைநல்லூருக்கு அது புதுப்பஞ்சாயத்தில் போய் எடுத்துகிட்டு வரணும் எடுத்துகிட்டு வந்து இங்கே ராமையம்பட்டியில் போய் தண்ணி ஓஸ் இருக்குல்ல சோலார் தண்ணி ஓஸு 2 ஓஸ் ஏற்றணும்னா அங்கே 4 இது எடுத்துகிட்டு வாங்கினாரு அர்ஜென்ட்டு அதெல்லாம் 2 3 கிடைக்குது இது ஏற்றி முடிய வந்துச்சு கூட ஆள் வந்துச்சு இல்லைன்னா 2 ஏற்றி முடிய வந்துச்சு அது புதுப்பட்டால் மட்டும் முதல்ல ரோலை மட்டும் தூக்கி போட்டு போயிருக்கோம் இல்லை நம்ம வண்டிக்கு போன வண்டிக்கு சரி அதான் நீராக போச்சுருக்கோம் எங்கே இருக்கா என்னன்னு தெரியலையா அப்படின்னா உனக்கு 2ஆட்டம் அடித்தேன் மத்தியானமே அடித்தேன் உனக்கு சரி ரைட்டு கண்ணை பாரு வந்துட்டாளா சுத்தமணிலே இருக்கா அவன் அங்கே தான் இருக்காளா சுத்தமணிலையா சரி ரைட்டு ஓகே மாற்றி விடல அப்போ நான் பார்த்துக்கிட்டு தான் கச்சனூரில் இருந்து முன்னால் என்னை கூப்பிடுவாங்கடா அந்த சோலார் அவன் தான் போன் அடித்தான் ரைட்டு இன்னொரு நம்பர் தரேன் கேட்டு பார்த்தியா நான் அப்படியே நம்பர் சொல்லட்டா கேட்டு ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும் 97 89 87 அப்புறம் 78 22 25 பேசு நல்ல நம்பர் கொடுக்குது நான் ஒன்றும் கேட்கலடா
இந்த இடம் என்ன பேருன்னு இந்த கொத்தனார் வர சொல்லி வந்தாருண்ணா. இது வந்து டவுன் லிட்டில் ஸ்கூல். டவுன் கல்லணை ஸ்கூல். என்ன சொல்லு? கல்லணையா? கல்லணை ஸ்கூல். கல்லணையா? ஆமாம், கல்லணை ஸ்கூல்னு சொல்லுங்க தெரியும். அதுக்கிட்ட இறங்கணுமோ? எங்கே போகிறதுக்கு? இல்லை இந்த ஜாமான் அங்கே வாங்க கொத்தனார் அனுப்பணும். அது சிறிவரம். என்ன பேர்? அது கடை பேர் வந்து சூப்பர் ஸ்டீல். சூப்பர் ஸ்டீல். சிவசக்தி தேட்டர் அருகில். சிவசக்தியா? ஆமாம், சிவசக்தி தேட்டர். அந்த இடத்து பேர் என்ன பேர்? அதான் சிவசக்தி தேட்டர் பக்கத்துலன்னு சொன்னால் தெரியும். சரி. சூப்பர் ஸ்டீல் சிவசக்தி தேட்டர் அருகில். அந்த இடம் பேர் என்னமோ தெரியல. சிறிபுரம். சிறிபுரமா? சரி, அதான் ஒரு ஆள் சொன்னார். வெளியது உங்கள்கிட்ட பில்லு கொடுத்தாங்கல்ல ஒன்று? உங்கள்கிட்ட பில்லு கொடுத்துருக்கா? இது வலிக்கு. அது உங்கள்கிட்ட ஒன்று கொடுத்தாங்கல்ல. ஏட்டா கோயில் எதுக்காக கோயில் சொல்லிடுங்க. கோயிலுக்கு வேறு எவ்வளோ பிடிச்சா? சரி சரி சரி. இல்லை 100 ரூபா கொடுத்துட்டு போம்மா. இல்லை 500 ரூபா பயணம் போடுவோம்மா. ஆமாம், ஏதாவது சொல்லுவாங்க. அது அந்த சைடு அவ்வளோவா இருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் சரி இருப்பாங்க. சாயங்காலம் போயிருக்க விடாது, நான் அப்போவே போயிருக்கேன். ஏன்னா ஆங்கிலம் எடுக்கலீங்க, இல்லைன்னா அப்படியே பள்ளியிடம் விடுறதுனாலே பாஞ்சிருக்கோம். இது சாயங்காலம் வந்து கஷ்டம். என்ன டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இல்லை அவ்வளோ கூட்டம். இல்லை அவ்வளோ முடியல. மேலில் இப்படி கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன? ஆமாம், அதான் கல்லணை. நிறைய பேர் திருநெல்வேலியில் தானே இருக்காங்கண்ணே. நிறைய இது எல்லாருமே வேலைக்காக இங்கே தானே இருக்காங்க நிறைய பேர். ரொம்ப தூரத்துலனாலும் பிள்ளைகள் ஆட்டோ பிடிச்சி வந்துடுது என்ன. நான் ஆட்டோ இருக்குல்ல, வேறு எங்கேனாலும் வந்து. ஒரே ஆட்டோவில் போகுது. எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க? வயிறு வலி. ஸ்கூலு எத்தனை மணிக்கு விடும்? 4 மணிக்கு. 4 மணிக்கே விட்டுருவாங்க. நான் 6 மணிக்கு வீட்டுக்கு போயிடும். 4 மணிக்கு வீட்டுக்கு போயிடும். என்ன போட்டிருக்கான்? காஜா பீடியா? அது ஆமாம், பீடியை தயாரிக்கிறது காஜா. ஆமாம், காஜா பீடி. அப்படியா? அதுக்கு இவ்வளோ பெரிய கம்பெனியா? ஆமாம், டெய்லி 200 பேருக்கு அன்னதானம் போடுவாங்க. அப்படியா? ஆமாம், பீடியை குடின்னு சொல்லி சாவடிச்சுட்டு அன்னதானம் போடுதாங்க என்ன பீடி. ஆமாம், அந்த வருமானத்தில் இந்த இருக்குல்ல காஜா. ஆமாம், இதில் டெய்லி 100 பேருக்கு. நிறையா. சாப்பாடு. அது நல்லது தான். பீடி குடிக்க மோசம் தானே. காஜான தண்டியாக இருக்குமே தானே. என்ன தெரியும் நமக்கு பீடி சீட்டு பழக்கம். ப்ரௌன் கலரில் வேறு ஒரு கெட்ட பழக்கம் எப்படி ஆயிட்டு ரத்தம் குறைன்னு. அதெல்லாம் கெட்ட பழக்கம் இல்லைன்னா எங்கள் அண்ணனுக்கு தண்ணி அடிப்பேன், மற்ற சேட்டையெல்லாம் பண்ணுவேன். எங்கள் அண்ணனுக்கு ஒரு பழக்கம் இல்லை, அவனுக்கு கேன்சர் வந்துட்டு இருந்துச்சியா. கெட்ட பழக்கமே கிடையாது. நல்லா சாப்பிடுவான், படம் பார்ப்பான். என்ன கேன்சரு? பிளட் கேன்சரா, மசில் கேன்சரா? கேன்சரு ரத்தத்துலேயே அல்லது உடல்லையா? நாக்கை கடிச்சான்னு சொல்லி நாக்கை கடிச்சான். அப்படியா? அதில் ஃபுட் பாய்சன் ஆகி கேன்சருங்க. அப்படியும் வருமோ? ஆமாம், அதெல்லாம் கேன்சர் 50 கேன்சர் கிடைக்கும். போ, நாக்கை கடித்தாலே அது ஒன்று வருமாக்கும். கெட்ட நேரத்தை வரேன். பழக்கமே எதுவுமே கிடையாது அவங்க. அது ஆச்சரியமாக தான் இருக்குது. நாக்கை கடிச்சு கேன்சர்னா ஆச்சரியம்தான். இங்கே என்ன ரோடு? சரி, ரோட்டை ஒழுங்காக போடுதானுங்களா சொல்லுங்கள். ரோட்டில் ஓடுறதுக்கு ரோடு சரியில்லைன்னு துட்டு வாங்கினா. ஜிஎஸ்டி எவ்வளோ பைசா வைக்க அந்த மினிஸ்டர் இதை போட்டானே. இல்லை மினிஸ்டரு அவன் 10 கோடி 15 கோடி எல்லாம்
ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாம் வச்சுட்டு தான் செய்தான். இப்போ இந்த ரோட்டில் போட எவ்வளோ ஈஸியாக இருக்குது. டயர்லாம் ரொம்ப போயிடும். உடம்பு நம்ம உடம்பும் ரொம்ப போயிடும், நம்ம டயரும் நம்ம உடம்பு ஆமாம் உடம்பு போயிடும். டிரைவருக்கு மேலே வலிக்கும்ல பாவம். அதை நல்ல திறமையான டிரைவர் தான் ஓட்ட முடியலை. என்ன எங்கேயா கொண்டு தள்ளிட்டு அனுப்பிக்க முடியும்? மினிஸ்டர்லாம் வராங்க போகிறாங்க, அவங்க 50 லட்சம் பஸ்ஸில் வராங்க, அதனால் அவங்களுக்கு தெரிய வேண்டியது. மினிஸ்டரு 50 லட்சம் காரில் வராங்களா? மினிஸ்டரு 50 லட்சம் காரில் வருவாங்களா? அவங்களுக்கு மேடு பள்ளம் வந்து மெத்தையில் குதிக்கணக்காக இருக்குமா காரு. ஆமாம், அவங்க வர காரு அப்படியே மெத்தையில் குதிச்சா எப்படி இருக்கும்? மெத்தையில் குதிச்சா அப்படி இருக்கும். அவங்க வந்து டப்பா காரில் வரணும், அப்போ தான் தெரியும். இல்லை அவங்க வந்து மோசமான காரு வச்சுருக்க கவர்மெண்ட் காரு அப்படி காரில் வரணுங்க. அந்தாலும் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுதாங்க. ஆனால் எவ்வளோக்கா சிசேரியன் ஆப்ரேஷனு, ஒரு வயசான கிழவர் ஆப்ரேஷன் எதுவும் பண்ணிச்சுன்னா மண்டையை போட்டுருவாங்க. தையல் விட்டுருங்களா? சிசேரியன் ஆப்ரேஷன்லாம் 6 மாதம் ஒன்றும் தூக்கக்கூடாது. இந்த ரோட்டில் மேலே குதிக்க கீழே குதிக்க எப்படின்னு இருந்துச்சுன்னா தையல் விடாமல் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். தையல் விட்டு கிளவேன் வயசான 60 70 தையல் தைச்சு இந்த காலத்தில் யாரும் வயசானவங்கள யாரும் பார்க்கா என்ன சொல்லுதிய? வச்சு எல்லாருக்கும் ஆர்டர் போடலாம்ல. அந்தந்த ஏரியாவுக்குள்ள இன்னும் 10 லட்சம் வாங்கிக்கோ, 10 கோடி வாங்கிக்கோ, இல்லை 10 கோடி வாங்கிக்கோ, உன் குடும்பத்துக்கும் பார்த்துக்கோ. பிரசிடென்ட் அவங்களுக்குலாம் சம்பளமே கிடையாது. சம்பளம் இல்லைன்னா ரோட்டில் பில்டிங்கில் அதெல்லாம் எடுக்கத்தானே செய்வாங்க அவங்க குடும்பத்துக்கு. என்ன பைசா இல்லாமல் யாரும் வேலை பார்ப்பான்னுட்டாராம். ஏன் அவங்களுக்கு ஒரு 20,000 கொடுத்தானே ஒரு குடும்பம்னா 3000 ரூபா வேணும் சாப்பிட. என்ன குறைஞ்சது வேலை பார்க்குறவங்க இல்லை, பிரசிடெண்ட்டுக்கெலாம் 20 லட்சம் கட்டு ஓட்டு எடுக்காங்களாம். அவங்களுக்கு வந்து மாத சம்பளம் கிடையாதாமே. அவங்களுக்கு மாத சம்பளம் கிடையாது. இப்படி ரோடு கிடு போடையில் அந்த பைசா தானே கொஞ்சம் வச்சுக்கிடுவாங்களாம். வேறு என்னச்சாங்க ஒரு வருஷத்தில் ரோடு தண்ணியில் போயிடும். என்ன அதில் போய் எடுத்து என்ன செய்ய? அவங்களுக்கு மாதம்னு உள்ள சம்பளம் கொடுத்தானே. அவங்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்கலாம்ல. என்ன பிரசிடெண்ட்டு அவங்களுக்கு ஒரு வீடு கொடுக்கலாம், ஒரு காரு கொடுக்கலாம், அவங்க பிள்ளைகளுக்கு படிப்பு மேல் படிப்பு ஃப்ரீன்னு கொடுக்கலாம். என்ன சொல்லுதியே? ஒரு மாதம் ஒரு 20,000 வேணும்ல. அங்கே மயிலாபுரத்தில் ஒரு பிரசிடென்ட்னு சொல்லுதாரு 5 பைசா கிடையாதான். அவங்களுக்கு பைசா கொடுக்க மாட்டாங்களாம். வேறு அவங்க 20,000 30,000 டெபாசிட்டு வைக்காங்கல்ல, கடன் வாங்கி தான் டெபாசிட் கொடுப்பாங்க. என்ன சொல்லுதியா? ஆமாம், இப்போ அடித்தா ரோடு இப்படி தான் இருக்கும். ஒரு வருஷத்தில் ரோடு இது கொஞ்சம் பரவாயில்ல. அந்த அந்த வரையில் தான் ரொம்ப மோசம். போகிற ரோடு நல்லா இருக்குமா? அப்படி தொட்டிக்குள்ள ஏற்றினா இவ்வளோ குதிக்காது. மேலே வச்சுருக்கேன் கீழே உள்ளதெல்லாம் நல்லா கட்டிட்டியல்ல. வளையாது. ஆமாம், தொட்டிலன்னா வளையும். நல்லா கட்டிட்டல்ல உருளாதுல. கேட்டா ஐயா கோயிலுக்கு போகுதுன்னு ஏதாவது சொல்லிடுங்கண்ணா. கோயிலுக்கு வீடு கட்டாமல் எங்கள் வீடு கோயில் தானே இருக்குது. கோயிலுக்கு போகுதுன்னு மட்டும் சொல்லிடுங்க. அப்படியா? சரி. கோயிலில் வீடு கட்டுறதுன்னு சொல்லாதீங்க. சரி சரி. அம்மா வீடு கட்டுறீங்களாம்மா, பயணம் கட்டுறீங்கம்மா, கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பயன் அடித்தா நீங்கள் தான் கொடுக்கணும். அதுக்கு தான் சொல்லுவேன். இல்லை அதெல்லாம் அடிக்காது. நானும் கோயிலுக்கு தான் அது வாங்கிட்டு போய் உண்மைக்கும் பொய் கிடையாது. உண்மை தான். பொய்யா சொல்லுது. என்ன வீட்டிலே ஒரு கோயில் இருக்குது, சிவலிங்கம். அது
அதுக்கு தான் பொய் கிடையாது. அதை சொல்லிடுங்க. வீட்டுக்கு எதுக்கும் சேர்த்து தான் சிவலிங்கத்துக்கு சேர்த்து அதெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்ட பைசா அதையாக பிடிக்க ஐடியை தாண்டியாச்சுன்னா பிரச்சனை இல்லை. இங்கே தான் பசியாடுங்க. எப்படி எவ்வளோ வண்டியை போய் துணையாகலாம். கூட்டமாக இருக்குல்ல, டக்குன்னு அங்கே வரைக்கும் போயிடணும். இந்த எங்கே தாண்டிடணும். அங்கே தாண்டியாச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுலலாம் ஸ்கூல் பிள்ளைகள்லாம் ஒன்றும் அடங்க மாட்டேங்குங்க. ஸ்கூல் பிள்ளைகள் அந்த காலத்தில் இல்லாட்டி அந்த காலத்தில் டீச்சர்லாம் அப்படி குரு வணக்கம் மதிப்பு கொடுத்தோம். இந்த காலத்தில் எதுவும் மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. என்ன பண்ணுதா? சீக்கிரம் போக வேண்டியதுன்னு அந்த கடைக்கா போகாமல் வந்திருந்தோம்னா அப்போவுமே போயிருக்கணும். சப்பா அந்த அந்த இதுக்கு போயிருக்கக்கூடாது. அங்கே போனால் இதுக்குள்ள வீட்டுக்கு போய்ட்டு நீங்கள் வந்துருக்கு. எத்தனை மணிக்கு வரையில் திருநெல்வேலி இடைக்கால யாரையும் ஏற்றிட்டு வரணுன்னா ஏற்றிட்டு வரலாம்ல. ஏற்றிட்டு வரக்கூடாதோ? 5000 ஃபைனை போடுவோம். அது வேற அப்படியே ஏற்றக்கூடாதோ? ரோடு தான் ஏற்றணும். அப்படியா ஏற்றக்கூடாது? அது வேற. ஆமாம், அப்படி ஏற்றினா எல்லாம் இதில் தோற்றி விட. பஸ் ஏற்றிட்டு இருக்கா எல்லாமே. ஆமாம், சும்மாவே அவன் பைக்கு தான் வச்சுருக்கான். ஏற்றிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயும் கொண்டு கவுத்துட்டோம்னா என்ன செய்ய முடியும்? அது வேற அப்படி இருக்கோ? இப்போ எல்லாம் அடிப்பானா? இதுதானே கவர்மெண்ட் போலீஸ். அப்படியா? எனக்கு இந்த விஷயம் இன்னைக்கு தான் தெரியும். நீங்கள் இப்போ சொல்லுதீங்களா? இப்போ ஆட்டோவில் தான் போகணும். அப்படி என்ன? இல்லை, ஊரில் இருந்தீங்க நீங்கள். எனக்கு இந்த விஷயம் தெரியாதா? அதான் இப்போ நிறைய பேர் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்களெல்லாம்.